ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஃபிலிப்ஸ் பிராண்டில் ஒரு ஸ்பீக்கருக்கு காயில் கட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களோட பிராண்ட் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அவங்க ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஃபிலிப்ஸ் பிராண்டில் இந்த மாதிரி ஃப்ரேம் தான் கொடுத்துருப்பாங்க. மற்ற ஸ்பீக்கர் ஊஃபர்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற பிராண்டில் வந்து ரவுண்டாக தான் கொடுத்துருப்பாங்க. ஃபிலிப்ஸ் பிராண்டில் பொதுவாக ஸ்பீக்கருக்கு அதிக இன்வால்மெண்ட் காட்டினால இந்த மாதிரி ஒரு டைமண்ட் கட் மாடல் தான் வந்து கொடுத்து அவங்க எடுப்பாங்க. மற்ற ஸ்பீக்கர் ஊஃபர்லாம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து இது வந்து 8 இன்ச் ஸ்பீக்கரு. இதுக்கு நம்ம எப்படி காயில் கட்ட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அன்பா ஆடியோஸ். வாங்க வீடியோக்குள்ள. இதுதான் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். 8 இன்ச் நம்ம ஸ்பீக்கர் கட்ட போகிறோம். காயிலுக்கு என்னென்னலாம் மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறது, எப்படி காயில் கட்ட போகிறோங்கிறது நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஸ்பீக்கர் கோன்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா, இதுதான் வந்து நல்லா அந்த புஷ் நல்லா பப்பிங் தூக்கிடும். இப்போ வந்து இது வந்து ஸ்பீக்கர் ஒட்ட போகிறோம். அதுக்கான பேப்பர் தான் இது. இதுவே ஊஃபராக இருந்தால் கொஞ்சம் பம்பிங், கொஞ்சம் மேடு மாதிரி வந்து வரும். சரிங்களா? ஓகே, இது வந்து ஸ்பீக்கர் கோன்னு சொல்லுவாங்க. இதனுடைய நேம் வந்து இது பார்த்திங்கனாக்கா ஸ்பைடர்னு சொல்லுவாங்க. இந்த காயில் வந்து பொதுவாக இதில் தான் நம்ம ஃபிட் பண்ணுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த டஸ்ட்டு கப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மேலே வந்து அந்த காயில் உள்ள டஸ்ட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இது கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா இதுதான் காயில். இதுதான் வந்து லைன், நம்ம இதில் தான் லைன் கொடுப்போம். இதுதான் காயில் வந்து இதுதான் எப்படி நம்ம ஓட்ட போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். ப்ளஸ் இது வந்து பேஸ்ட். இதுதான் நம்ம காயில் ஓட்ட பயன்படுத்த போகிற பேஸ்ட். இது வந்து சின்னது, பட் பெருசும் வாங்கிக்கலாம். நம்ம வந்து வீடியோவுக்கு வச்சுருக்கோம், பட் வீடியோ காட்டணுன்றதுக்காக உங்களுக்கு நான் சாம்பிளுக்காக காட்டுறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பக்கத்தில் இந்த ஆடியோ மெட்டீரியல் ஸ்பேர் கிடைக்கும். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருக்குது பக்கத்தில் எதாவது இருந்ததுனாக்கா அங்கே போய் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஸ்பீக்கருக்கு வேணுமா இல்லை ஊஃபருக்கு வேணுமா அப்படிங்கிறது. நீங்கள் அங்கே போனீங்கன்னாக்கா உங்களுக்கு கொடுப்பாங்க, என்ன சைஸு என்ன பிராண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீக்கராக ஊஃபரான்னு பார்த்துன்னு கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி நம்ம ஓட்ட போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது க்ளீனிங் ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நான் டேரெக்டாக காட்டிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இது எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். வந்து இது க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஒஸ்ட்டாக ரொம்ப ரஃபாக தான் இருக்கும். சப்போஸ் மண்ணெண்ணெய் இல்லைனா தின்னர் இருக்கிறவங்க இதை வந்து பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு எப்படி அதை பயன்படுத்தலாம்னாக்கா, மேலே வந்து டஸ்ட்டு ஃபுல்லாக அந்த ஓல்டு பேஸ்ட்டு அதெல்லாமே இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் லைட்டாக மேலே சும்மா ஊதி விட்டீங்க அப்படின்னாக்கா அது லைட்டாக தூவி விடுங்க, தடவை விடுங்க. பண்ணிங்கனாக்கா அது கொஞ்சம் நேரம் விடுங்க, அப்படியே உப்பின்னு வந்த மாதிரி வந்துடும். ஈஸியாக உங்களுக்கு சுரண்டது கரெக்டாக இருக்கும். கத்தி வச்சு எதாவது ரொம்ப கொஞ்சம் மூட்டை கத்தி அப்படிமாரி வச்சு எதாவது சொன்னீங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஃபைனலாக நீங்கள் அதை வச்சு தொடச்சிங்கனாலே ஃபுல்லாக பலபலன்னு ஆகிடும். பார்த்தாலே தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது உள்ள, சரிங்களா, இப்போ அந்த காயில் எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது உள்ள நமக்கு இந்த காயில் வந்து ஃப்ரீயாக போகணும். நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிட்டதுனால கரெக்டாக ஃப்ரீயாக வருது. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃப்ரீயாக வருது. இப்போ வந்து இது உள்ள சப்போஸ் சொரன்னு ரஃபாக உள்ளே வந்து மணல், ஏன்னா மேக்னெட் இல்லையா, அதனால் காந்தத்து உள்ளே வந்து சொரசொரப்பு வரும். அதனால் நீங்கள் அதை சரி பண்ணணும் அப்படின்னாக்கா, உள்ளே வந்து உதாரணத்துக்கு இந்த டெம்பர் கிளாஸு இல்லை கிராட்ச் கார்டு அப்படின்னாக்கா ரஃப்பான ஒரு பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா மெலிசாக இருக்கிறது எடுத்து நீங்கள் உள்ளே விட்டு சுரண்டிங்கனாக்கா உங்களுக்கு க்ளீன் ஆகிடும். நான் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டனால கொஞ்சம் உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியல. அதனால் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அது எப்படி பண்ணுறதுன்றதை காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு காயில் எடுத்துங்க. காயில் எடுத்து ஃபஸ்ட்டு உள்ளே போதா, அதாவது ஃப்ரீயாக போதா அப்படிங்கிறத பார்த்துங்க. உங்களுக்கு வந்து வச்சாலே தெரியும். இந்த பாருங்கள், வச்சு நான் கை எடுத்துகிட்டு உள்ளே போயிடுச்சு பாருங்கள். நல்லா ஃப்ரீயாக பாருங்கள், ஃபுல்லாக போயிடுச்சு. அதனால் அந்தமாதிரி ஃப்ரீயாக போகிறதா வந்து நீங்கள் பார்த்து எடுத்துங்க. காயில் நீங்கள் கொடுக்கும் போதே அவங்களுக்கு வச்சு ஆக்சுவலாக பார்த்து உங்களுக்கு க்ளீன் பண்ணால் ரெடி பண்ணி தான் கொடுப்பாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துங்க. ஓகே, இப்போ வந்து இந்த பேப்பர் நம்ம ஸ்பைடர் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஸ்பைடர் வந்து எந்த பக்கம் ஒட்டணுனாக்கா, இந்த மேட்டு பகுதியில் தான், இந்த பிளாட் பக்கம் நீங்கள் ஒட்டக்கூடாது. சரிங்களா? பார்த்தாலே தெரியும். ஏன்னா இந்த சைடு நீங்கள் ஒட்டினா தான் உங்களுக்கு வந்து கப்பு வந்து இந்த இடத்துல தான் உட்காரும். நான் உங்களுக்கு வந்து எப்படின்றது இப்போ காட்டுறேன். லைனாக அந்த உள்ள கனெக்ஷன் ஒயர் கொடுத்து பார்த்தீங்கன்னா இது உள்ள வந்து இப்படி வந்துடும். நம்ம வந்து இது வந்து ஆல்ரெடி சுகராக தான், அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுப்பாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் கட் பண்ணி சூழ்நிலை வரும். அப்படியே லைட்டாக வச்சு நீங்கள் அப்படியே ஸ்வைட்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே ஸ்வைட்ன மாதிரி இப்படி இருக்கா, அப்படியே ஸ்வைட்ன மாதிரி நீங்கள் உள்ளே விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டா சவுண்ட் நல்லா கேட்கும். இப்போ வந்து பேஸ்ட் அவுட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அப்படியே மேலே வந்து அட்டாச் பண்ணிவிட்டோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வச்சுட்டோம். அப்படியே டேரெக்டாக இப்போ நம்ம வந்து ஒட்ட வேண்டியது தான். வந்து அப்படியே ஒட்டிகிட்டே வரணும். ஒட்டிட்டேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக நம்ம வந்து அதை ஒட்டி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். ரிசல்ட்டாக நல்லா வரும். ஒட்டிட்டேன். அது எப்படி ஒட்டுன்னு பார்த்துருப்பீங்க. சுற்றி மேலோட்ட அது தொடவே கூடாது. அப்படியே பார்த்து கரெக்டாக நம்ம வச்சு விட்டுருணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை ஒட்டிட்டிங்கனாக்கா இப்போ
இதுக்கு கீழே சைடில், அதாவது இப்போ நம்ம இதை ஒட்டியாச்சு இல்லையா, இப்போ என்ன பண்ணணும், அப்படியே பதமாக அது தூக்குவோம். இப்போ அது ஒட்டி பிடிச்சிட்ருக்கோம். இப்போ வந்து இந்த கார்னரில் நம்ம பேஸ்ட் ஒட்டிக்குவோம். ஏன்னா இங்கே தான் நம்ம ஒட்ட போகிறோம், அதனால பேஸ்ட் இங்கே ஒட்டிக்குவோம். பேஸ்ட் வந்து நம்ம வச்சிட்டோம். இப்போ வந்து இது அப்படியே எப்படி, ஏன்னா காயில் வந்து நம்ம ஃப்ரீ ஆகுனால கரெக்டாக நம்ம ஓயிடும். இன்னொரு விஷயம்னாக்கா, இந்த காயில் நம்ம ஒட்டும்போது இந்த நேர்வாட்டை, அதாவது இந்த இதுதான் நம்ம சால்ட்டிங் வச்சு ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதுக்கேற்ற நேர்வாட்டத்துக்கு வச்சு கரெக்டாக நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கணும். இப்போ வச்சாச்சு, ஏன்னா இப்போ கீழே ஒட்டியாச்சு. இப்போ காயில் எதுவுமே அசைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்போ வந்து அந்த நேர்வாட்டத்துக்கு நம்ம அதை வச்சுருக்கோம். நான் உங்களுக்கு ஃபைனல் வீடியோவில் இது எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். நல்லா வச்சு அழுத்தி விட்டுக்குங்க. சொன்ன அளவை தவிர்த்து கொஞ்சம் நீங்கள் மாற்றி ஓட்டிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து குவாலிட்டி குறையும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்சம் நேரம் இதை காய விட்டுக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதை ஒரு 3 மணி நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கோம். வெயிலுனாக்கா கொஞ்சம் மிதமாகவே. காரணம் கேட்டினாக்கா, இது ஒட்டணுன்னாக்கா ஒரே நேரத்தில் மொத்தம் ஓட்டலாம். பட் அது வந்து ஃபால்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வந்து வெயிலில் ஒரு 3 மணி நேரம் காய வச்சு எடுத்துருக்கோம். காரணம் என்ன கேட்டினாக்கா, அப்போ தான் வந்து நல்லா பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது நல்லா பம்ப்லாம் சூப்பராக ஆகுது. ஏன்னா இந்தமாரி ஒரு மாடல் நல்ல ஒரு மெத்தடில் இருந்தால் தான் நல்லா வந்து சவுண்டு கேட்கும் ஸ்பீக்கருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது மொத்தமாக ஓட்டுறன்ற பேரில் மொத்தமாக சேர்த்து ஓட்டினீங்க அப்படின்னாக்கா காயில் வந்து கொஞ்சம் ஒரு ஒன் சைடு லைட்டாக கிராஸ் ஆகும். அப்படி ஆகிடுச்சுனாக்கா உங்களுக்கு முறையாக அது மட்டும் இல்லாமல் வராது சவுண்டு அப்படியே ஒரு மாதிரி இப்போ எராயும். சரிங்களா? அதனால் பார்த்து நிதானமாக ஒரே நாளில் ஓட்டணும்னு நான் நினச்சா கூட இந்த காயில் ஓட்டி ஒரு 3 மணி நேரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒட்டி நம்ம இன்னொரு 2 மணி நேரம் தனியாக காய வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் அதை வைக்க போகிறோம். ஆக மொத்தம் ஒரு நாளுக்குள்ளேயே நம்ம வந்து நினச்ச மாதிரி கரெக்டாக முடிச்சு நம்ம பொசிஷனில். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த ஸ்பீக்கர் ஃபோன் வந்து நம்ம உள்ளே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லேயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயரு மாதிரி காயில் ஒயர், ஏன்னா இதுதான் கனெக்டிவிட்டிக்கு நம்ம பாஸ் ஆகும். இப்போ இது ஹோல் சோல்டர் ஃபுல்லாக விட்டுக்கிட்டு இது வரும். இது வந்து சென்டரில் வந்து நம்ம கரெக்டாக ப்ரெஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அப்படியே சுவைட்டிட்டு அப்படியே படித்தான் ஃபுல்லாக உங்களுக்கு இப்போ வந்து சூப்பராகிடுச்சு. நல்லா ஆகிடுச்சு. ஓகேங்களா? சூப்பராகிடுச்சு. இப்போ உங்களுக்கு தெரியும். கீழே அது மட்டும் இல்லாமல் வைக்கும்பொழுது நல்லா ஒரு ஒட்டை வைக்கணும் ஃபுல்லாக. தெரியும், கீழே கொஞ்சம் கிட்ட கேப் ஃபுல்லாக அந்தளவுக்கு நீங்கள் ஒட்டை வச்சா தான் உங்களுக்கு நல்லா ஒட்டும். வச்சாச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். இந்த பேஸ்ட் வந்து இந்த சைடில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். இந்த இருக்குல்லையா, இந்த சைடில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்படியே ஃபுல்லாக ஒரு கோட்டிங் வந்து அப்படியே நம்ம போட்டோம். அப்படியே கோட்டி வச்சாச்சு. ஃபுல்லாக வச்சு இது நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். கீழே வந்து கேஸ் தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு இது வந்து வச்சு கரெக்டாக ஒட்டி டைட்டாக வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சு அழகாக தீர்த்தேன் பொறுமையாக நிதானமாக நல்லா ஒட்டியாச்சு. சூப்பராக ஒட்டிச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் கீழே எல்லாம் தெரியும். உங்களுக்கு நல்லா கிளியராக ரவுண்டாக ஒட்டிச்சு, கேப் இல்லாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டினதுக்கப்புறம் சென்டரில் கொஞ்சம் பேஸ்ட் எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லையா, சென்டரில் வந்து பேஸ்ட் அப்படியே விட்டுட்டு சென்டரில் வந்து விட்டுன்னு வந்தீங்கன்னா அந்த கிரிப்னஸ் பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து சென்டரில் விட்டுன்னு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சென்டரில் வந்து பேஸ்ட் போட்டு விட்டுடணும். அவ்வளோ சூப்பராக ஒட்டிச்சு. இப்போ அப்படியே இதுவும் வந்து இன்னொரு 2 மணி நேரம் நம்ம காய விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், நல்லா காயில் காஞ்சிடுச்சு. அந்த 2 ஹவர்ஸ் வச்சு நல்லா காய வச்சுருந்தோம். நல்லா ஃபுல்லாக அந்த பேப்பர் ஸ்பீக்கர் கொண்டு வந்து நல்லா காஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பம்பிங்லாம் நல்லா ஃபுல்லாக நல்லா கிளியராக இருக்குது பாருங்கள். சைடில் ஃபுல்லாக க்ளீனாக அந்த மாதிரி நல்லா ஒரு ஒட்டை வந்து க்ளீன் பண்ணும்போது நல்லா அழுத்தி ப்ரெஷர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே காஞ்சிருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நம்ம இதில் எப்படி ஹோல்ஸ் போட்டு கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இந்த லைன் இருக்குது இல்லையா, இதில் வந்து அந்த வார்னிஷ் வந்து தடவிருப்பாங்க. அது வந்து நம்ம சால்டிங் போது சரியாக ஒட்டாது. சர்க்கியூட் எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதுக்காக வார்னிஷ் வந்து தடவிருப்பாங்க. சரிங்களா? அதனால் இது ஃபுல்லாத்தையுமே நம்ம மேலே வந்து எடுத்துகிட்டு நம்ம கத்தி எடுத்து யூஸ் பண்ணிடணும். சரிங்களா?
கத்தி எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிளேடு இது மாதிரி இருந்தால் கொஞ்சம் அதேமாதிரி, இல்லை கத்திரிக்கோலில் கூட கிராஸ் வச்சு நம்ம தேடிக்கலாம். இந்த கிராஸ் பண்ணும்போது எப்படின்னாக்கா நம்ம முனையில் வந்து பிடிச்சிக்கணும். ஃபுல்லாக தேவையான அளவுக்கு முனையில் பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கிராஸாகவே இந்த மேலேங்களே ஒரே நேரத்தில் நீங்கள் பண்ணிங்கனாக்கா அது வந்து கட் ஆகிடும். அதனால் ஒரே பக்கம் கீழேருந்து மேலே, கீழேருந்து மேலே, கீழேருந்து மேலே அப்படி பண்ணிங்கன்னா நல்லா கிளியராக வரும். நல்லா ஒட்ட வரைக்கும் அதுமாதிரி பண்ணுங்கள். அதேமாதிரி சுற்றி பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒன் சைடு வந்து நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வெளியே தெரியுது இல்லையா, நல்லா சுரண்டி வச்சுருக்கோம். அதான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம வந்து அது நேர், அதாவது உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி தான் இதுக்கு நேர் வந்து இருக்க காயில் ஓட்ட மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி தான் நேராக ஓட்டிக்கணும்னா அப்போ தான் லைன் எடுக்க முடியும். இப்போ வந்து நம்ம இதில் ஹோல்ஸ் வந்து போட போகிறோம். நம்ம இதில் போட போகிற ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூர்மையானது. நான் வந்து மல்டிமீட்டர் வச்சு அதனுடைய ஒயரத்தை போடுறேன். மல்டிமீட்டர் வச்சு ஹோல்ஸ் போடுறேன். அது நேருக்கு வந்து 2 ஹோல்ஸ் போடணும். 2 ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த டஸ்ட்டு கப்பு உட்கார அளவுக்கு தான் வந்து இருக்கணுமே. பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சும்மா வச்சு காட்டுறேன். இப்போ இந்த டஸ்ட்டு கப்பு வந்து சென்டரில் உட்கார போதுன்னா அந்த டஸ்ட்டு கப்புக்கு ஏற்ற மாதிரி சென்டரில் வந்து அவ்வளோதான் அளவு. இப்போ நீங்கள் அளவு வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது பண்ணிடணும். ஹோல்ஸ் வந்து போட்டுக்கணும். பார்த்தீங்கன்னா இது நேர், இந்த பாரு நேர், அந்த நேருக்கு ஏற்ற மாதிரி 2 ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். போட போகிறோம் பார்த்து இதே மாதிரி நல்லா போட்டு எடுத்துக்கணும். ஓகே, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு நல்லா ஹோல்ஸ் போட்டிருக்கேன். நம்ம வந்து சால்டிங் மிஷின் வந்து எடுத்துடணும் ஃபுல்லாக ஈயத்தை. சரிங்களா, ஃபுல்லாத்தையுமே அந்த ஈயத்தை எடுத்துட்டேன். அந்த ஹோல்ஸில் அடப்பாரதை எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், நல்லா ஃபுல்லாக க்ளீனாக எடுத்துட்டேன். வந்து இந்த கனெக்டிங் ஒயர் கொடுக்க போகிறோம். இதில் தான் வந்து இது எப்படி கொடுக்குறதுனாக்கா ஃபஸ்ட்டு இந்த சைடு இருந்து நம்ம கொடுக்கணும். சரிங்களா, இந்த சைடு இருந்து ஹோல்ஸில் வந்து நம்ம கொடுத்தா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஹோல்ஸில் வந்து நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டேன். இந்தாண்ட சைடு வருது. இந்தாண்ட சைடு வரது வந்து நம்ம எப்பவுமே 2 கை வச்சு நல்லா இப்படி எடுத்துக்குவோம். ஃபுல்லாக ஒயரை வந்து வெளியே வர அளவுக்கு நம்ம எடுத்துக்குவோம். பார்த்தீங்கன்னா இந்த எண்டு ஒயர் கையில் வந்துடுச்சு. இப்போ எண்டு ஒயர் எப்படி இதை ஹேண்டில் பண்ணோன்னா இதை வந்து இப்படி தான் சொல்லணும். இந்த சைடு ஹோல்ஸ் வந்து தெரியும், அந்த ஹோல்ஸ் வழியாக தான் நம்ம விடணும். உள்வாடத்தை கொடுத்து அதை வெளியே வரத்துக்கு எடுத்துக்கணும். ஹோல்ஸ் வழியாக கொடுத்து எடுத்தாச்சு. இது வந்து மீடியமாக நம்ம கொடுத்துட்டு ஃபுல்லாமே இந்த பக்கம் எடுத்துக்கணும். சரிங்களா, பாருங்கள். நான் வீடியோ ஃபைனலில் காட்டுறேன், உங்களுக்கு சரியாக தெரியுதுன்னு தெரியல. ஓகே, பாருங்கள். அவ்வளோதான், விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு என்னென்னா இங்கிறது நம்ம இந்த இடத்துல ஒட்டை கட் பண்ணிக்குவோம். அப்புறமேட்டு கடைசியாக நம்ம தேவைப்படும் போது ஒரு வாட்டி கட் பண்ணிக்கலாம். ஓகே, கட் பண்ணியாச்சு. இப்போ அதேமாதிரி இந்தாண்ட சைடும் அதேமாதிரி எண்டோ ஒயர் நம்ம வந்து இன்னொரு ஹோல்ஸ்லேயும் நம்ம கொடுக்கணும். கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் 2 பக்கம் நல்லா எண்டோ ஒயர் வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த சைடு வந்து பேக் சைடு வந்து நம்ம கொஞ்சம் வெளியே எடுத்துக்குவோம். ஏன்னா அதை லூஸ் விடுற மாதிரி தான் நம்ம ஆக்சுவலாக பண்ணியிருப்போம். அதுக்கேற்ற மாதிரியே நம்ம பண்ணுவோம். இந்த ஒயரை பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். இந்த ஒயரை வந்து நம்ம இதில் வந்து சுற்ற போகிறோம். இப்போ இதில் சுற்றும் போது எப்படி சுற்றணும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஹோல்ஸில் தான் சுற்றணும். பார்த்தீங்கன்னாக்கா இந்த காட்டுறேன். ஒரு சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கீழே வந்து ஃபுல்லாக வந்துடணும். கீழே ஃபுல்லாக வந்து அதில் நம்ம ஃபஸ்ட்டு லைன் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் தான் நம்ம வந்து ஆரம்பிக்கணும். இப்போ வந்து இதுலேருந்து தான் நம்ம கணக்கு. சரிங்களா, இதுலேருந்து தான் கணக்கு. அதை வந்து நம்ம ஃபுல்லாக கீழே வந்து மடக்கி விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு தெரியும், பார்த்தா தெரியும், மடக்கி விட்டுருக்கும் பாருங்கள். அது ஃபஸ்ட்டு கீழே ஃபுல்லாக மடக்கிட்டு கீழேருந்து தான் நம்ம லைன் எடுக்கணும். அதுலேருந்து தான் நம்ம சுத்தத்தையே கணக்கு வச்சுக்கணும். இது ஒயர் வந்து மீடியமாக வச்சுக்கணும், ரொம்ப ஃபுல்லாக வச்சுக்கணும். மீடியமாக வச்சுக்கிட்டு நம்ம சுற்ற ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வச்சுக்கின்னு அப்படியே ஃபுல்லாக வட்டத்தை அப்படியே சுற்ற வேண்டியது தான். நம்ம இதை வச்சு அப்படியே கீழே ஏற்றி அப்படியே திரும்பி மேலே செஞ்சுட்டோம். அவ்வளோதான். அதேமாதிரி திரும்பி என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக அதே அப்படியே வச்சு அழுத்தணும்னா ஒரு பக்கம் அப்படியே ஒரு வட்டை வரணும். அதுக்கேற்ற மாதிரி வச்சு அழுத்தி நம்ம திரும்பி சுற்றணும். ஒரே முனையில் ஒரே கிலோ வர மாதிரி சுற்றணும். இது மாதிரி ஒரு 4-5 சுற்று நம்ம சுற்றினா போதும். ரொம்பவும் தேவையில்ல, ஒரு மினிமம் 3-4 அது மாதிரி சுற்றினா சரி வீக்காக இருக்குன்றதுனால தான் உங்களுக்கு 4 சுற்றுறது. ஒரு 4-5 சுற்றுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி நான் சுற்றிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் கட் பண்ணிடலாம். நான் சுற்றிட்டேன். அதனால் தேவையான அளவுக்கு அந்த 2-3 சுற்று சுற்றுனதுக்கப்புறம் கட் பண்ணிட்டேன். நான் அதை கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பேஸ்ட் வைக்கணும். இந்தமாதிரி சால்ட்டிங் பேஸ்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பேஸ்ட்டை கொஞ்சம் எடுத்து கட்டின காயில் மேலே வந்து தடவிக்கணும். இது பாருங்கள்,
அந்த கட்டி வச்சுலையே அந்த காயில் மேலே வந்து தடவிக்கணும். ஃபுல்லாக அதை சுற்றியே தடவிக்குவோம். ஏன்னா நம்ம வச்சோடனே அந்த ஈயம் ஃபுல்லாமே அந்த சால்டிங் நம்ம பரவணும் இல்லையா. பாருங்கள், அப்படியே ஃபுல்லாத்தையும் நம்ம வச்சாச்சு. இப்போ வந்து அது மேலே நம்ம வந்து ஜாயிண்ட் பண்ணுவோம். நல்லா அந்த பிடி போகிற வரைக்கும் அந்த ஈயம் வந்து நல்லா கொடுக்கணும். சால்டிங் விஷயம் எடுத்துருக்கேன். வச்சிக்கினாலே அதே ஆட்டோமேட்டிக்காக உரிய ஆரம்பிச்சிடும். சரியா, நம்ம 2 சைடுமே வச்சுட்டோம். இப்போ பேக் சைடு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த இடத்துல இப்போ வைக்க போகிறோம். இது வைக்கும்போது நல்லா பக்கம் அழுத்தி பிடிச்சிட்டு ஒரு பக்கம் சால்ட்டி வச்சு தான் நல்லா உட்காரும். ஃபுல்லாக வச்சாச்சு. இப்போ அடுத்து வச்சோன்னா வேலை முடிஞ்சு. இப்போ ஒரு வாட்டி லைட்டாக வச்சோடனே உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிக்கும். எல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மாடலேஷன் தான் வந்து நிற்குது. கொஞ்சம் எக்கின்னு வந்துடணும், 2 பக்கம் கொஞ்சம் எக்கின்னு வந்து நிற்கணும். நல்லா இது சால்ட்டிங் வந்து ஃபுல்லாக ஒட்டை இருக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்தமாதிரி நல்லா ஒட்டை இருக்கணும். அதனால் இப்போ நம்ம டஸ்ட்டு கப்பை வந்து ஒட்டிட போகிறோம். டஸ்ட்டு கப்பு வந்து இப்போ இப்படி இருக்குங்களா, அவ்வளோதான். இந்த டஸ்ட்டு கப்பு கீழே வர மாதிரி தான் ஹோல்சேல் நம்ம ஒட்டணும். கரெக்டாக ஃபுல்லாக நம்ம போட்டு ஒட்டிடலாம். சென்டரில் வச்சு கரெக்டாக ஒட்டிங்கனாலே அது லாக் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. தெரியும், சென்டரில் இருக்குது. கரெக்டாக கொஞ்சம் நகர்த்திக்கும், ஏன்னா பேஸ்ட் அது பாச டைட்டில் தான் இருக்கும். இப்போ ஓகே, சென்டர் ஆகிடுச்சிங்களா. இப்போ வச்சு லைட்டாக அப்படியே அழுத்தி மட்டும் விடும். கொஞ்சம் நேரத்துக்கு அந்த மாதிரி அப்படியே அழுத்தி லைட்டாக சொல்லுன்னா சும்மா ஒரு 30 செகண்ட்ஸ் அந்த மாதிரி சும்மா லைட்டாக அழுத்தி பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஏன்னா கிரிப் கொஞ்சம் கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே மெதுவாக கை எடுத்துகிட்டு விட்டுடணும். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 1/2 hour நீங்கள் காய வச்சுட்டு ஃப்ரீயாக விட்டுடலாம். வெயிலில் காய வச்சிங்கனாக்கா ஒரு 1/2 hour தான் ஓகே. வெயில் இல்லை அப்படின்னாக்கா ஒரு 1 hour நீங்கள் காய வச்சது டஸ்ட் கப் நல்லா க்ளீனாக ஒட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக காயில் ஒட்டியாச்சு கிளியராக. இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு மாடலேஷனில் வந்து இப்படி தான் வந்து நிற்கணும் ஃப்ரண்ட் சைடில், அதுவும் ரெண்டு சைடுமே சரி. அப்போ தான் வந்து கப்பு ஃபுல் க்ளீனாக நல்லா இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கீழே டஸ்ட் கப்பு இப்போ அந்த ஓட்டினதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாத்தையும் நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக அந்த க்ளீனாக வந்து ஒட்டியிருக்கணும். கீழே ஃபுல்லாக நம்ம அப்புறம் ஸ்பைடரு அந்த கோனு இதெல்லாமே ஒன்றா ஜாயின் இருக்கணும். கேப் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் நம்ம ஒட்டி கொடுக்கணும். சரிங்களா, அப்போ தான் வந்து நல்லா சவுண்ட்ஸில் வந்து கிளியராக கேட்கும். சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதேமாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு இதேமாதிரி ரவுண்டு மாடலில் ஒரு ஸ்பீக்கருக்கும் சரி இல்லை காயில் ஓட்டுற மாதிரினா என்னென்ன மெத்தட்லாம் ஓட்டலாம், அது எப்படிலாம் க்ரிப்பாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல ஒரு சவுண்டு, பேஸு, வாய்ஸு இதெல்லாம் வந்து எப்படி கொடுக்கும், சப்புக்கு எந்த மாதிரிலாம் ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் போடுவோம். பார்த்துக்குங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுன்னு ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அன்பு ஆடியோஸ். தேங்க்யூ ஆல்.